வணக்கம் நண்பர்களே, நான் திலீப், உங்கள் ஹாபி ஃப்ரெண்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹேங்கிங் ஃபில்டரோட அன்பாக்சிங் வீடியோ. ஃபில்டர்ஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஹேங்கிங் ஃபில்டர், ஹேங் ஆன் த பேக் ஃபில்டர் அப்படின்னு இந்த வெரைட்டிக்கு பேர். இது எப்படின்னா, டேங்க்குக்கு பின்னாடி ஹூக் மாதிரி நீங்கள் தொங்க விட்டுறலாம். டேங்க்குள்ளேருந்து தண்ணியை சக் பண்ணி ஃபில்டர் பண்ணி திருப்பி டேங்க்குள்ளே விழுற மாதிரி. இது வந்து சோபோ அப்படிங்கிற பிராண்ட், WP606H அப்படின்ற மாடல். இது வந்து 10 வாட்ஸ் ஆப்ரேட்டிங் பவர் இருக்கிறது, 500 லிட்டர்ஸ் பெர் ஹவர். ஒரு மணி நேரத்துக்கு 500 லிட்டர் தண்ணியை சைக்கிள் பண்ணுறது. நார்மல் வால் சாக்கெட்லேயே நம்ம கனெக்ட் பண்ண முடியும். இப்போ இதுக்குள்ளே இருக்கிற பார்ட்ஸ்லாம் பார்ப்போம். இது வந்து ஸ்கிம்மர் அட்டாச்மெண்ட். இது என்ன வேலை பார்க்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்ச நேரத்தில் பார்ப்போம். இதோட எக்ஸ்டென்ஷன் ராட்ஸ் இருக்குது, இதோட கனெக்ஷன் டியூப்ஸ் இருக்குது, ஒரு யூசர் மேனுவல், சின்ன பேப்பர் பிரிண்ட் இருக்குது. அது தவிர இந்த மெயின் யூனிட் இருக்குது, ஒரு என் பைப். இதுதான் என் பைப், எல்லாமே பிளாஸ்டிக் தான். இதுதான் மெயின் யூனிட். இந்த மெயின் யூனிட்டில் மோட்டர் அட்டாச்சாக இருக்கும். ஸோ இப்போது மற்றதெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுருவோம். இந்த மெயின் யூனிட்டில் என்ன இருக்குது அப்படின்னு இப்போ பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா, இது கண்ட்ரோல் நாப். இதில் வந்து நீங்கள் இன்ஃப்ளோ ஸ்பீடை குறைச்சிக்கலாம். க்ளீனிங் டைமில் நீங்கள் தனியாகவும் கலட்ட முடியும். அப்படியே அன்ஸ்க்ரூ பண்ணிங்கன்னா வந்துடும். அதுக்கப்புறம் இருக்கிற டாப் லிட்டை நம்ம ரிமூவ் பண்ண முடியும். அது ஒரு மாதிரி ஸ்லைடிங்காக ரிமூவ் பண்ணலாம். டேப் போட்டிருக்கு பின்னாடி, நான் அதை ரிமூவ் பண்ணுறேன். ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ அதை அப்படியே ஸ்லைட் பண்ணால் ரிமூவ் ஆகிடும். இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா, வெளியிலேருந்து உள்ளே போகிற இன்லெட் பைப் வந்து ஒரு பென் பைப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஸ்லாட்டில் அப்படியே சொருகி வைக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஃபில்டர் சேம்பர்ஸ் இருக்குது. இந்த சேம்பரில் இந்த சைடில் ஒரு கிளாத் இருக்குது. உள்ளே ஆக்டிவேட்டட் கார்பன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி, நல்ல ஏரியேட்டட் ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. இதில் நல்ல பாக்டீரியாஸ் ஃபார்மேஷனுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து பவர் கார்டு ஒரு 1.5 மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பவர் கார்டு இருக்குது. கீழே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் நாப் இருக்குது. இது க்ளீனிங் டைமில் நீங்கள் மொத்தமாக எடுத்துகிட்டு ட்ரைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ப்ளஸ் நீங்கள் டேங்க்கில் பேலன்ஸ்டாக வைக்கிறதுக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது எல்லாத்தையும் திருப்பி உள்ளே வச்சிடுறேன். ஃபில்டர் சேம்பரும் உள்ளே வைக்கலாம். அதுக்கு ஒரு க்ரூவ் மாதிரி கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதில் அப்படியே ஸ்லைட் பண்ணால் போதும். அதே மாதிரி இந்த இன்லெட் பைப்பும் உள்ளே ஃபிட் பண்ணியாச்சு. அதை ப்ராப்பராக ஃபிட் பண்ணணும், இல்லைன்னா வந்து ஏர்லாக் ஆகாது, சக் பண்ணாது. மோட்டரோட பவர் ரொம்ப லிமிட்டட். இந்த இன்லெட் நாபையும் ஃபிக்ஸ் பண்ணுறேன். அதுக்கடுத்து நம்ம பைப்ஸ் கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஏர் ரிலீஸ் பைப்பு ப்ளஸ் ஸ்கிம்மர் ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கான ஒரு கனெக்ஷன் ராடு. ஒரு டீ ஜாயிண்ட் மாதிரி இருக்குது எண்டில். அதில் ஒரு பென் பைப் அட்டாச் பண்ணி, அதுக்கு மேலே இந்த டாப் பைப்பு. இது அவங்க வாட்டர் லெவலுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளோட் ஆகிறதுக்கான ஸ்லைடிங் அரேஞ்ச்மெண்ட் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது எக்ஸ்டென்ஷன் டியூப். கடைசியாக ஸ்லாட்டட் எண்டு பைப், மீன் மற்ற பெரிய ஐட்டம்ஸ் எதுவும் போகாத மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மாட்டியாச்சு. இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு, ஃபில்டர் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் நாபை கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்கேன், ஏன்னா உள்ளே இருக்கிற பிளான்ஸை டிஸ்டர்ப் பண்ணுது. இந்த ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணுறதை பற்றி இன்னொரு வீடியோ நான் போடுறேன், ஃப்ளோவோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா, இதுதான் ஸ்கிம்மர் அட்டாச்மெண்ட். ஸ்கிம்மர் என்ன பண்ணணும்னா, சர்ஃபேஸில் இருக்கிற இம்ப்யூரிட்டிஸ், ஏன்னா ஃப்ளோட்டிங் இம்ப்யூரிட்டிஸ் இருந்துச்சுன்னா அதை சக் பண்ணி உள்ளே வரும். இப்போ அந்த சர்க்கிள் மாதிரி உள்ளே போய்கிட்டு இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லான அட்டாச்மெண்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கேள்விகள், சந்தேகங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.